நண்பர்களே என்னடாச்சுன்னா காலை வேளையில் சட்டுன்னு ஜிம் முடிச்சுட்டு மாலை வேளையில் This cute little one led the way for us. உள்ள வந்து பார்த்தா நல்ல கூட்டம். ஒரு பக்கம் தீப்பந்தம், மறுபுறம் மக்கள்லாம் சேர்ந்து ஏதோ எரிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வேற ஒன்றும் இல்லை, மார்ஷ்மெலோஸ் தான். அப்படியே கேமராவை திருப்பினா டிஃப்ரெண்டா ஏதோ இருந்துச்சு. பட் நல்லா இருக்குல்ல. சரி, பார்ட் ஆஃப் திஸ் event is for kids. ஏன்னா பான்ஃபயர்னாலே ஃபயர் ஒர்க்ஸ் தான். ஸோ எல்லாருமே அதை சேர்ந்து ஒன்னா செலிப்ரேட் பண்ணணும். இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் இது நமக்கு வேணாம், அப்படியே நமக்கு பிடிச்ச செக்ஷனுக்கு போயிடுவோம். வெரைட்டி ஆஃப் ஃபுட் ஸ்டால்ஸும் உண்டு. அதுல சந்திச்சவர் தான் இவர். சரி, சிறிதளவு மிஸ்டர் பஞ்சுவை சாப்பிட்டு அப்படியே அந்த பக்கம் பார்த்தா பல ரைட்ஸ் இருந்துச்சு. டே யார் ராணி? ஓஹ், நம்ம ஹாண்டட் ஹவுஸ். இதெல்லாம் பார்த்துட்டு வந்த விஷயத்துக்கே லேட் ஆயிடுச்சு மக்களே. ஃபயர் ஒர்க்ஸ் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் யாருனால தெரியுமா? தோ இவர் தான். எனக்கு என்னமோ இவர் நம்ம போதினா செட்டுன்னு நினைக்கிறேன். நான் அந்த காலத்துல அப்போ இருந்த கிங்க போட்டு தள்ள பிளான் பண்ணி மாட்டிக்கிட்டாரு. அதனால வருஷம் நம்மால் தோத்ததை செலிப்ரேட் பண்றதே தான் இந்த பான்ஃபயர். தோத்துக்கிட்டே இருக்கீடா. சரி, எல்லாம் முடிச்சுட்டு பஸ் ஏறலான்னு பார்த்தா சூரோஸ் கடையை பார்த்தேன். சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா இருக்கும். இவ்வளோ தூரம் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி மக்களே. சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.